அஸ்ஸலாமு கலாட்டீஸ் கிறிஸ்பியான சிக்கன் சமோசா ரெசிபி சொல்கிறேன். நோட் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் பொடி பொடியாக சாப் பண்ணி அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா அண்ட் ஜீரக பவுடர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு ஸ்பூன். அண்ட் இன்னைக்கு நான் 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டு சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் அதில் வர தண்ணியிலேயே அப்படியே ஃப்ரை பண்ணி சூப்பராக சிக்கனை வேக வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் மசாலாவோட 2 பாயில்டு பொட்டேட்டோவை ஆட் பண்ணி ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிறேன். ஸ்டஃபிங்கை ரெடிமேட் சமோசா ஷீட்ஸில் வச்சு சீல் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஈஸி இஃப்தார் ஸ்நாக். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டீடைல்டு வீடியோ மட்டன் கீமா வச்சு போட்டிருக்கேன். லிங்க் கீழே அப்படியே அட்டாச் பண்றேன். Thank you for watching. Bye.